அக்கா நம்மக்கிட்ட சவால் விட்டுருக்காங்க, பார்ப்போம். அவங்களா இந்த கடைக்கு வந்து நீங்கள் சாப்பிட்டு கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் ஃப்ரீ. கரெக்டாக்கா? இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ கடைக்கு வந்திருக்கோம். கடை பேருனா யோகேஸ்வரி ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ. இங்கே வந்து நம்ம அக்கா ஒரு சேலஞ்ச் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்ப்ரிங் பொட்டேட்டோவில் என்னென்ன மசாலா நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அவங்க ஒரு ப்ரைஸு ஃப்ரீயாக தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை சாப்பிட்டு முடிஞ்ச அளவுக்கு கண்டுபிடி. ஆல்ரெடி போடும்போதே நான் 4-5 கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ டேஸ்ட் பண்ணிவிட்டு சரி அக்கா பாருங்க. இல்ல இது மட்டும் நீ யூடியூப்ல போட்டு கரெக்ட்டா ஃப்ரீயா தரேன்றாங்க. கண்டினியூவா ஃப்ரீயா தராங்களா? சரி ஆரம்பிச்சிடலாமா? அது என்னக்கா இருக்குது மசாலா? இல்லை எல்லா மசாலாவும் இருக்குது. அப்படியே சொல்லுங்களேன். மசாலா வந்து சீக்ரெட் மசாலா அக்காவோட. கடை பேரே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ. ஆமாம் நாங்கள் பாடுறா வேறு எதுவுமே போலடா. யோகேஸ்வரின்னு போட்டிருக்கு. கடை பேர் வந்து யோகேஸ்வரி ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ. நான் சும்மா உங்க பேர் தெரியும் போர்டுல பேர் சரி நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன். நான் இல்ல நான் சாப்பிட்டு பார்த்துட்டு ஆமா சாப்பிட்டு நான் கண்டுபிடிக்கிறேன். முடிஞ்சா கண்டுபிடின்றாங்க அக்கா. பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சது இல்லை, கொஞ்சம் மைதா இருக்கு. என்னால முடியலனாலும் ராம் கண்டுபிடிச்சிருவான். ஏன்னா அவன் பெரிய புட்டி என்னை விட. வேற லெவல் அப்பா. அந்த எண்ணெயில் பாத்தீங்கன்னா முன்னாடியே போனோம். எண்ணெயை பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கு. எண்ணெய் நல்லா ஃப்ரெஷ்ஷான எண்ணெய் தான் போடுறான். அக்கா சன்ரிச் அக்கா வந்து சன்ரிச் ஆயில் யூஸ் பண்ணுறாங்க. யோகேஸ்வரி அக்கா. பெரிய சூப்பர் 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 சூப்பர். எல்லாரும் வந்து பாமாயில் அந்த மாதிரி. ஆமாம் பஜ்ஜிகள்லாம் அப்படி பெரிய இடமோ பெரிய இடம்லாம் கிடையாதுப்பா அக்கா. மனசு பெருசு அதானக்கா. 4 நாளைக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு 4 நாளைக்கு நீங்கள் வரலன்னா அப்போ எனக்கு வியாபாரம் இல்லை. நீங்கள் எனி டைம் வரணுன்றது மசாலா. கண்டிப்பாக கண்டிப்பாக. என்னமா சொன்னியா எனி டைம் வரலாம்க்காங்க. டே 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 இல்லை இல்லை உடச்சா வாங்கி கொடுத்துரும். பெரிய ஆகிட்டா யூடியூப்ல இப்போ. ஆமாம் செட் பண்ணிடலாங்க. போடலாம். யோகேஸ்வரி ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ பிக் ஸ்டால்னு போடுவோம். அதை வந்து இல்லைடா எண்ணெயில் போடுறதுக்கப்புறம் அந்த டேஸ்ட் தெரியுமா தெரியல. சன்ரிச் ஆயிலில் போடுறப்ப அந்த எண்ணெயோட இது டேஸ்ட் தான் தெரியும். சும்மா சொல்கிறதுக்கா தெரியும். அதில் உப்பு போட்டிருக்கீங்க காரம் போட்டிருக்கீங்க தெரியும் எனக்கு. உப்பு போட்டிருக்கீங்க காரம் போட்டிருக்கீங்க. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஏதோ வாட்டர் ஆட் பண்ணியிருக்கீங்க.
எனக்கு தெரிஞ்ச மைதாவோ இல்லை அரிசி மாவு ரெண்டுத்துல ஏதோ ஒன்று ஏதோ மாவு டிக்கா கார்ன்ஃப்ளவர் கரெக்ட் சொல்றா. நெக்ஸ்ட் அடுத்தது வந்து அந்த யோசிக்கிறான். சாட் மசாலா இருக்கும். எனக்கு தெரியும். ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வேணும். இது தட்டில் போட்டு வச்சு. ஆமாம் ஆமாம் நான் கேட்டேன். அது இல்லை காலி இது தனி தானே ஏறுமா இது ஒன்று ஒத்தையாக தானே வரேன். எவ்வளோமா 50மா பார்க்குறான் மசாலா பார்க்குறான். எப்படி பார்த்தாலும் ஒன்று வாங்காம போக மாட்டேன். ஸ்மெல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். முடியாது. சாட் மசாலா வாசனை வருது. அது வரட்டும். அது மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். 4 கண்டுபிடிச்சிருக்கோம். 5 கண்டுபிடிச்சிருக்கிறோம். 5ஆ இன்னும் இருக்கா? ஸ்பெஷல் சீக்ரெட் ஒன்று இருக்குது. உப்பு சொல்லிட்டாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருப்பாங்க. சும்மா கேட்குறோம், அவங்க வாயிலிருந்தா வரும்ல. இது உருளைக்கிழங்கு பெருசு போடுறாங்க. மைனஸ் லாஸ்ட்டாக போட்டுடலாங்க. கொஞ்சம் எப்படி கண்டுபிடிப்போம்? நான் எப்படி கண்டுபிடிப்பேன்? கையில் எடுத்துக்கலாம். மைனஸோட டேஸ்ட் சாப்பிட்டா டேஸ்ட் தெரியாது. இல்லை மோந்து வேறு பார்ப்பில்ல, அதையும் பார்த்துரு. உருளைக்கிழங்கு எடி வச்சு அவங்க மசாலா தான் கண்டுபிடிக்க சொன்னாங்க. கண்டுபிடிக்க மாட்டேன் அவன். கஷ்டம்தான். உப்பு போட்டிருக்காங்க. உப்பு இருக்குதா? நோட் பண்ணுங்க. ஒன்றா நோட் பண்ணிக்கோங்க. உப்பு இருக்குது. இல்லை நடுவில் இருந்து சாப்பிடுவோம், அப்போ தான் தெரியும் டேஸ்ட்டு. சில்லி உப்பு இருக்குது, இது இருக்குது, மிளகாத்தூள் இருக்குது, கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கீங்க கொஞ்சம். அப்போ சன்ரிச் ஆயில சமைச்சிருக்காங்க. இதெல்லாம் கேட்டா இல்லை அந்த வாசனை அது சேர்ந்துருக்குல்ல, மசாலாவில் முசாயிச்சுல. அவன் கேட்டது வெறும் மசாலா மட்டும்தான். ஆயிலு பொட்டேட்டோ வந்துடுச்சா? ஏதோ ஒரு ராக்கில் வருதுடா. வந்துட்டான்டா. கண்டுபிடி வேணாம். அக்கா டபுளாக வாங்கிங்க. இது நம்ம எல்லாத்தையும் முடிச்சிருவான்டா அவன். சாட் மசாலா கரெக்டா? ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கான். ஏய் உள்ள எட்டி பார்க்கறான். அக்கா எட்டி பார்க்கறாங்க. ஏய் மிச்சத்தை சொல்றா. நீ கொஞ்சம் கண்டுபிடுறா. நான் மட்டும் இல்ல, பாதி ஷேர் பண்ணிக்கலாம்டா. ஏய் நான் தான் சொன்னேன், கார்ன்ஃப்ளவர் மாவு சொன்னேன், உப்பு சொன்னேன், அது நான் சொன்னேன். தண்ணி சொன்னேன். தண்ணி அதான். அக்கா தண்ணியில் மசாலா போடுவாங்களக்கா, மிக்சிங்க்கா. இருடா வந்துட்டான்டா. ஏதோ நாக்கில் தெரியுது, எங்கேயோ சாப்பிட்ருக்கேன். இந்த மஞ்சத்தூள் அதெல்லாம் இருக்குமா? எல்லாம் விடாலும் அதெல்லாம் இல்லை. மஞ்சத்தூள் போட்டால் கலர் மாறி இருக்கும். அது என்ன பண்ணுறேன்? தப்பி பார்க்கணும். வந்துட்டான்டா. இன்னைக்கு நான் அவனுக்காக பிடிச்ச வேறு கொடுக்கணுமா? நீ கண்டுபிடிப்பா. நானா வச்சேன் மசாலாவில் இன்னொரு மசாலா சாம்பாருக்கு போடுவாங்களே. ஏய் அதெல்லாம் இல்லைடா. சாம்பார் பொடி இல்லைடா. உனக்கு தெரியுமா? நீ சொல்ல வேண்டியதானே, எடுத்து கொடுக்க வேண்டியதானே. நீ சொல்லு. எனக்கு நான் சொன்னவரை எனக்கு தெரிஞ்சவரை சொல்லிட்டேனே. உப்பு நான் தான் சொன்னேன், தண்ணி நான் தான் சொன்னேன், கேட் மசாலா நான் சொன்னேன், கார்ன்ஃப்ளவர் மாவு நீ சொன்னேன். சாட் மசாலா சொல்லியாச்சு. இதுவும் மசாலாடா. ஓ வறுத்த அவங்களே கேட்டு. நீங்கள் உட்காருங்கக்கா, நான் கொஞ்ச நேரம் ஆகும் போல இருக்குது. தெரியல. பட்டை கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணீங்க. நீ அடிவாய் சாப்பிட்ற மரியாதையா கூட்டி போயிரு. இல்லையாமே அஜினா மட்டும் அக்கா ஹைஜீனிக்காக பண்ணுறாங்க. எப்படி கேட்டு வாங்குறேன் பார்த்தீங்களா? கெடுதியான பொருள் எதுவுமே இல்லையாண்டா. இவ்வளோதாங்க. ஏதோ ஒன்று விட்டேனா 2 விட்டு நிறைய விட்டேண்ணா.
என்னென்ன சொல்லுங்கள். உப்பு சொன்னா உப்புலாம் நார்மலாக இருக்கு. வேறண்ணே அதான் வீடியோவில் அப்படியே வீடியோ தான் அதெல்லாம். இவ்வளோ காலி பண்ணிட்டேன், இன்னும் இவ்வளோ தான் இருக்குது. மச்சி உனக்கு என்ன தெரியுது? எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அது மட்டும்தான். என் கண்ணில் இன்னும் வாக்கர் வாங்கிடலாமா? அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் துவங்கலேண்டா. வாக்கர் வாங்கிடலாமா? எனக்கு தெரியலப்பா உண்மையா, நான் ஊற்றிட்டேன். பிரியாணி மசாலா, சிக்கன் மசாலா இங்கே எதுக்கிடம் இல்லைன்றாங்க. சிக்கன் மசாலா இல்லை, ஏதோ ஒரு நான் பாரு எதில் எங்கேயோ சாப்பிட்டு இருக்கு. அதனால பெப்பரு பெப்பர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வருது இப்போ தான். எனக்கு பெப்பரு சாட் மசாலா பெப்பர் இல்ல அந்த மாதிரி தான் ரொம்ப மோசங்க. நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தது இல்லை இல்லை எனக்கு அப்படியே இந்த சாட் மசாலா எல்லாம் போட்டு இது பண்ணுவேன். அந்த சாட் மசாலா டேஸ்ட் தான் எனக்கு அப்படியே ஏன்னா அவனை தான் சேலஞ்ச் பண்ணி நான் பண்ணல, அவனே கேட்கணும். இல்லை எனக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கு. இன்னும் நிறைய இருக்காக்கா? இன்னும் நிறைய இருக்கு. அவ்வளோதான் முடிச்சிரு. இல்லை ஒரு வாங்கிடு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கா? காசு இருக்கா? இல்ல இல்ல இருந்தா ஓண்டியா கேட்பேன் நானு. பச்சை மிளகா இருந்தா பச்சை மிளகா கொடுங்க, சாப்பிடுவான். சாட்டுக்கு என்னென்னலாம் போடுவாங்க டக்குன்னு சொல்லு. சாட் மசாலா போடுவாங்க. வேற இப்போ நம்ம ஏதாவது இப்போ ஃப்ரைஸ் வீட்டில் பண்ணுறோம், சிக்கன் பண்ணுறோன்னா என்னென்ன போடுவேன்? சிக்கன் 65 பண்ணுறதுக்கு என்னென்ன போடுவேன்? நான் அது வீட்டுக்கு கிச்சனுக்குள்ளேயே போக மாட்டேன்டா. நீ சொல்ல மச்சி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது இல்லைடா, போட மாட்டேன். சொல்லிட்டேன் கேட்டேன்டா, இல்லைன்ட்டாங்களே அக்கா தான். தெரிலக்கா, நீங்களே சொல்லுங்க. சுக்கு சுக்கா சுக்கு போடு ஏதோ சரி ஓகே. வேற சீக் அக்காவோட சீக்ரெட் ரெசிபி. நீங்கள் வந்து நான் இந்த போர்டு நான் போடுறேன், என்னோட தம்ப்நெயிலில் போடுறேன். இந்த இடத்துல வந்து சாப்பிட்டீங்கன்னா கண்டுபிடிச்சிங்கன்னா மொத்தம் 9 மசாலா. மொத்தம் 9 மசாலா வீட்லேயே அவங்க அரைச்சி போடுறாங்களா. இந்த கடைக்கு வந்து நீங்கள் சாப்பிட்டு கண்டுபிடிச்சிங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் ஃப்ரீ. கரெக்டாக்கா? நாங்கள் 4 மசாலா சொல்லிட்டோம், மீதி 5 இருக்கு, கண்டுபிடிங்க. ஓகே ஓகே. நெக்ஸ்ட் அக்கா கிட்ட ஃப்ரைஸ் சொல்லியிருக்கோம், அதையும் வாங்கிட்டு எப்படின்னு சொல்லிட்டு அந்த இந்த இடத்த முடிச்சிடும். இந்த ஃப்ரைஸுக்கும் அந்த மசாலா போட்டிருக்கீங்க கரெக்டா? இந்த ஃப்ரைஸுக்கும் அந்த மசாலா கண்டுபிடிச்சாங்க. இல்லை இல்லை மசாலா கண்டுபிடிக்கல, அந்த மசாலான்னு கண்டுபிடிச்சிக்கிறோம்ல. வேற லெவல் நல்லா மொறு மொறுன்னு. 50 ரூபா. 50 ரூபா தானேக்கா? சவுண்டு கேட்குதான் தெரியல. முழு முழு. ஆமாம் நல்லா இருக்கு. வாங்க, நீங்கள் வந்து சாப்பிட்டதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ஸ்ப்ரிங் ஆனியும் சரி, இந்த ப்ரைஸும் சரி, ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸு. அக்கா கிட்ட வாங்க, ஜாலியாக வந்து சாப்பிட்டுட்டு போங்க. போர்டு நான் வந்து என்னோட தம்ப்நெயிலில் கொடுக்குறேன். அக்கா பேர் வந்து யோகேஸ்வரி, யோகேஸ்வரி ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ. நீங்கள் இங்கே வந்து காந்தி சிலை ஸ்கேட்டிங் பண்ணுறாங்களா, அதுக்கு அப்படியே பின்னாடி அக்கா கடை. சாம அக்கா